ஹலோ யாருங்க? ராகோதமன் சாருங்களா? ஆமாங்க சார், நாங்க ரிலையன்ஸ் ஏஆர்சில இருந்து கால் பண்றோம் சார். நீங்க இந்தியன் பேங்க்ல லோன் எடுத்திருக்கீங்க இல்லையா? இந்தியன் பேங்க்ல எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரிலையன்ஸ் ஏமா? ஏன் உங்களுக்கு சொல்லலையா உங்க பேங்க்ல ரிலையன்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டாங்க அந்த கேஸ்ன்னு? அது எப்படி இந்தியன் பேங்க்ல கடன் வாங்கினா ரிலையன்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுவாங்க? யாரு கடன் கொடுக்கறது? யாரு மக்கள்? நீங்க வருஷம் கணக்கா நீங்க கட்டாம உட்காந்துருப்பீங்க. அதனால அவங்க ஃபாலோ பண்ணுவாங்களா? வெளிநாட்டுக்கு போட்டான கண்டுபிடிக்க முடியாது. பண்ணிட்டோம் சார், ரிலையன்ஸ் டேக் அவுட் பண்ணிட்டாங்க. இப்ப நீங்க ரிலையன்ஸுக்கு தான் பதில் சொல்லி ஆகணும். கடன் வாங்கல உனக்கு பதில் சொல்ல முடியாது. கால் பண்ணி கடன் வாங்கினா உனக்கு பதில் சொல்லுவாங்க. ஏமா உங்க பேங்க்ல போய் பேசுங்க. கிளம்பி வாங்க, பேங்க்குக்கு வாங்க. இந்த ரூல்ஸ் எல்லாம் பேங்க்ல வந்து பேசுங்க. நீ வேலைக்கு நீ வைமா போனா நீ ஏமா எனக்கு போன் பண்ற? வைமா நான் தான் கால் பண்ணோம். உங்க பேங்க்குக்கு வா ஃபர்ஸ்ட். நீ கிளம்பி இந்த லாலா பேசிட்டு இருக்காத. பேங்க்கு கிளம்பி வா. நான் லோன் வாங்கிட்டு நீ பாட்டுக்கு ரிலையன்ஸ்ல இருந்து எதுக்கு பேசுறாங்கன்னு கேட்டு நீ தானே வாங்கின. நாளைக்கு வந்து பேங்க் எதுவும் ரோட்ல போறதுக்கு யோகா. என்னது யோகன்ற பேசும்போது என்ன பின்ன நீங்க பாட்டு கத்திட்டு இருக்கீங்கன்னா என்ன சொல்லணும். என்ன ஸ்டேட்டஸ்ல சொல்லலாம். நான் மேனேஜர் கொடுத்தால அவங்க அந்த ஆளுகிட்ட வந்து பேசுவா. நான் கலெக்டர் இந்த போன கலெக்டர் கொடுத்து வரேன். என்னோட பேர் அஸ்வினி தான். சரி சொல்லு. ரெக்கார்ட் பண்ணி நீ பேச ரெக்கார்ட் தான் பண்ணி வச்சுக்கோப்பா. நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோ. ரெக்கார்ட்ல தான் இருக்கு எங்க சைடுல. சரியா? இருடா. நான் என்ன சொன்னேன் நீங்க யோன்ற பேசும்போது பின்ன உங்க லோன் ஸ்டேட்டஸ் உங்களுக்கே தெரியலன்னா அப்ப எங்க கத்திட்டு இருக்கீங்க? நீங்க தான் கேட்டு தெரிஞ்சுக்கணும் உங்க பேங்க்ல. அது கூட தெரியாதா உங்களுக்கு? நீ ஏன் கேக்குற? உங்ககிட்டயே வாங்கினேன்னு பேசிட்டு இருக்கீங்க. யார் பேசுவா அப்போ? இருப்பாங்களா? என்கிட்ட தான். ஆமா, எங்க கிட்ட தான் வாங்குனீங்க. வேற யார்கிட்ட வாங்குனீங்க? கவர்மெண்ட்ல கடன் வாங்கணும். கவர்மெண்ட்ல குத்தாங்களா? ஆமா. அதனால கட்டாம விட்டுருவீங்களா? நான் ஏமாத்திடுவீங்களா? ஏமாத்தி வெளிநாட்டுக்கு போட அவனை என்ன பண்ணிட்டீங்க? ஏன் அவங்க அதெல்லாம் உங்களுக்கு வேணாம்? நாங்க சில்லற காசு அவன் லட்சக்கணக்கிலும் அவங்க டாக்குமெண்ட் கொடுத்து அவர் வாங்கி கடனை கூட கட்டிட்டாரு. அது தெரியுமா? எந்த கடனை கட்டிட்டாரு? ஊரு கதை பேசுறதுல நிறுத்துங்க ஃபர்ஸ்ட். நீங்க தானே கடன் வாங்குனீங்க. ஏன் அவன் வாங்கினதான் அவன் சாப்பிட்டதான் சாப்பிடுவீங்க. அப்படி அவன் செத்துட்டான், நீங்களும் செத்துருவீங்களா என்ன? அப்படிதான் நீங்க அப்படிதான் சாவ சொல்றீங்களா? உங்ககிட்ட கடன் வாங்கினா எங்களை சாவ சொல்றீங்களா? வச்சு பாப்போம். நாளைக்கு கூட்டி பாப்போம். தெரியாது. நீங்க போய் செத்தா கூட கடனை கட்டி செத்து போங்க. பரவாயில்ல. நீதான் வசூல் பண்ணுவீங்க. அதாங்க, நீங்க செத்தா கூட சாவுங்க. கடனை கட்டிட்டு சாவுங்க. நீதான் வசூல் பண்ணுவீங்க.